ஒரு மிக்ஸி ஜாரில் 5 பல் பூண்டு, கொஞ்சமாக இஞ்சி சேர்த்துக்கலாம். கூடவே 2 பச்சை மிளகாய் சேர்த்துட்டு, ஒரு கைப்பிடி அளவு புதினா சேர்த்து, தேவையான அளவு தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். ஒரு குக்கரில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு, 2 பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய், ஒரு பிரியாணி இலை தாளிச்சிட்டு, ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்து வதக்கிக்கலாம். கூடவே 5, 6 முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த புதினா பேஸ்ட்டை சேர்த்துட்டு, கூடவே இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து வதக்கிக்கலாம். நல்லா மசாலா திக்கானதுக்கப்புறம் சோயா சேர்த்துக்கலாம். சோயாவை 2 நிமிஷம் கொதிக்கிற தண்ணியில் போட்டு பிழிஞ்சு எடுத்துகிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ அரிசி சேர்த்துக்கலாம். பாசுமதி அரிசி 10 நிமிஷம் முன்னாடியே நான் ஊற வச்சுருந்தேன். 1 கப் அரிசி சேர்த்துக்கலாம். 1 கப் அரிசிக்கு 1 கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். இதை குக்கர் மூடி போட்டுட்டு 2 விசில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தோன்னா நம்மளுடைய சோயா புதினா பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ உதிரி உதிரியாக இருக்குதுன்னு. நீங்களே இது போல் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா தமிழ் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.